கோலா கோலாவேஷ ஸ்ரீதர் என்பவர் பகவான் சைத்தன்யரின் மிக சிறந்த பக்தராவார். அவர் ஒரு ஏழை. அவர் வாழை இலையில் செய்யப்படும் தென்னங்களை விற்று ஜீவனம் நடத்தி வந்தார். அவருக்கு வருமானம் என்பது பெரும்பாலும் இல்லை. இருந்தும் அவர் தனது வருமானத்தில் 50 வழிகாட்டினை கங்கை வழிபடுவதில் செலவிட்டார். மீதியுள்ள 50 வழிகாட்டினை கொண்டு எப்படியோ வாழ்ந்து வந்தார். பகவான் சைத்தன்யர் மிகவும் நம்பிக்கைக்குரிய பக்தரனை கோலாகல வேஷ ஸ்ரீதர் முன்பு தோன்றிய அவர் விருப்பும் வரத்தை அருள்வதாக கூறினார். ஆனால் ஸ்ரீதரோ பகவானிடம் தாம் எந்த விதமான உலகிலோ வளமும் வேண்டுகிறேன் என்றும் தன்னுடைய அந்த வாழ்க்கையிலேயே தான் மகிழ்ச்சி உடையிருந்திருப்பதாகவும் தாம் வேண்டுவதெல்லாம் பகவான் சைத்தன்யரின் தாமரை திருவடிகளை மீது மாறாத நம்பிக்கையும் பக்தியும் மட்டுமே என்று கூறினார். இதுவே தூய பக்தர்களின் நிலையாகும். அவர்கள் ஒரு நாளில் 24 மணி நேரமும் பக்தி தொண்டு செய்ய போதிலும் அவர்கள் எதையும் விரும்புவதில்லை. ஏன் புக்தி இன்பமோ பிரம்மத்துடன் ஒன்றை கலக்கும் இன்பமே கூட அவர்கள் வேண்டுவதில்லை. நாரத பஞ்சரதத்தில் பக்தி தொண்டில் சிறிதளவு வளர்ச்சி பெற்ற எந்த ஒரு மனிதனும் அறம், பொருள், இன்பம் 5 வகையான முக்தி போன்றவற்றில் உண்டாகும் துளி அளவு இன்பத்தை கூட வேண்டுவதில்லை என்று கூறப்பட்டுள்ளது. அறம், பொருள், இன்பம், வீடு போன்றவற்றில் உண்டதாகும் இன்பம் எதுவாயினும் அது ஒரு தூய பக்தின் உள்ளத்தில் குடி புகுந்து விடாது. ஒரு ராணியை பின்தொடர்ந்து மிக்க மரியாதையுடன் பணிவுடனும் அவளது தோழிகளும் பெண்களும் பின்தொடர்ந்து செல்வது போல் அறம், பொருள், இன்பம், வீடு பெற என்பவற்றில் உண்டாகும் இன்பம் பகவானின் பக்தி தொண்டு மிக்க மரியாதையுடன் பின் தொடர்ந்து செல்கிறது என்று குறிப்பிட்டப்படுகிறது. அதாவது ஒரு தூய பக்தன் எவற்றில் இருந்து உண்டாகும் எந்த விதமான இன்பமும் இல்லாதவனாக இல்லை என்று பொருளாகும். அவன் கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டு ஒன்றை தவிர வேறு எதையும் விரும்புவதில்லை. அப்படியே அவனிடம் வேறு எதுவும் விருப்பம் என்றால் அவர் கேட்காமலேயே பகவான் அப்பக்தியினின் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பார். தூய பக்தி தொண்டின் அருமை. ஆன்மீக வாழ்வின் ஆரம்ப நிலையில் பலவேறு வகையான தவங்கள், விரதங்கள் மற்றும் ஆத்ம உணர்வு பெறுவதற்கான வழிமுறைகள் உள்ளன. எனினும் இவ்வழிமுறைகளை மேற்கொள்பவனிடம் உலகில் இச்சை இல்லை என்ற போதிலும் கூட அவனால் பக்தி தொண்டின் எய்திவிட முடியாது. பக்தி தொண்டை அடைந்து விட வேண்டும் என்று ஒருவனால் விருப்பப்படுவதாலும் கூட பக்தி தொண்டு கிடைத்து விடாது. ஏனென்றில் எவனுக்கும் வேண்டுமென்றாலும் கிருஷ்ணர் பக்தி தொண்டினை அருள்வதில்லை. கிருஷ்ணர் உலகில் இன்பம் மற்றும் முக்தியை கூட எளிதில் அருள்வார். ஆனால் தமக்கு செய்யப்படும் பக்தி தொண்டினை அவர் அத்தனை எளிதில் ஒருவனுக்கு அருள்வதில்லை. உண்மையில் பக்தி தொண்டு ஒரு தூய பக்தனின் கருணையால் மட்டுமே அடையக்கூடியதாகும். சைத்தன்ய ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி. மாதாஜி ஸ்வர்ணலதா மாதாஜி யாருமே வரலையே, நீங்க மெசேஜ் போட்டீங்களா மாதாஜி அந்த குரூப்ல? ஸ்வர்ணலதா மாதாஜி சின்னான்றவங்க ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க மாதாஜி. ஆனா உங்க ஃபுல் பேர் என்னன்னு தெரியல. அவங்கதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்வர்ணலதா மேடம் சின்ன இருக்கால அவங்க ஸ்வர்ணலதா மாதாஜி. ஓகே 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 மாதாஜி, இன்னைக்கு நாம உண்மையில் ஒரு தூய பக்தன் மேற்கூறிய வரங்க அதுல இருந்தானே படிக்கணும். ஆமா மாதாஜி, அதுல இருந்தா. ஓகே மாதாஜி, ரொம்ப நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இத முடிச்சுட்டா மாதாஜி? இத முடிச்சிருங்க. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. மத்திய 19.151 தூய பக்தனை ஒரு குருவின் கருணையானாலும் கிருஷ்ணரின் கருணையானாலும் மட்டுமே ஒருவனால் பக்தி தொண்டு என்னும் நிறையினை அடைய முடியும். இதை தவிர வேற வழி இல்லை என்று கூறப்பட்டு இருக்கின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருத்தருமே காணமே, அதுதான் என்னாச்சுன்னு பார்த்தேன். ஓகே மாதாஜி.
ஸ்டார்ட் பண்ணுவோம் செஷன். இல்லைன்னா இன்னொரு பேராகிராஃப் படிச்சுடலாமா? மத்தது வேற பிரபுஜி யாரா படிச்சேன்னா அதுக்குள்ள வராலா பாக்கலாம். பரவாயில்ல மாதாஜி, நம்ம ஸ்டார்ட் பண்ணி போவோம். ஏன்னா 19 அத்தியாயத்துல ஒண்ணு கூட நம்ம இன்னும் முடிக்கல. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாய்ஸ் கிளியரா இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. கிளியரா இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு L3 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இங்க வந்து நம்ம பாக்குறோம் தூய பக்தி தொண்டின் குணநலன்கள்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். பகவானுடைய சக்தியை பத்தி எல்லாம் பார்த்திருக்கோம். இங்க தூய பக்தன் மேற்கூறிய வளங்களில் நாட்டம் கொள்வதில்லை. அவங்களோட ஒரே இது என்னவாக இருக்கு அப்படின்னாக்கா பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றது மட்டும்தான் இருக்கு. மற்றபடி இந்த அருவ பிரம்மத்துல ஐக்கியமாகிறதோ அல்லது பிரம்மஜோதியில ஐக்கியமாகிறதோ அல்லது பகவானோட இரண்டரை கலக்கிறதுலயோ அவங்களுக்கு விருப்பம்லாம் இல்லை. அவங்களுடைய தாமரை திருவடிகள்ல பக்தி தொண்டு செய்யறது மட்டும்தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம மத்த இன்பங்கள் எல்லாமே வந்து நிலையற்றது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ கிருஷ்ண உணர்வுல இருந்து வரக்கூடிய இன்பம் தான் உன்னதமானது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ மற்ற விஷயங்கள் மூலமாக ஒரு கடல் அளவு இன்பம் கிடைச்சா கூட அது கிருஷ்ண உணர்வில் பெறக்கூடிய அந்த இன்பத்துல ஒரு துளி கூட இணை ஆகாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இங்க பக்தி தொண்டில் சிறிதளவு வளர்ச்சி பெற்ற ஒருவன் கூட அறம், பொருள், இன்பம், வீடு அவற்றிலிருந்து பெறக்கூடிய இன்பங்களை மிக எளிதில் தூக்கி எறிந்து விடுகின்றார். யாரெல்லாம் பக்தி தொண்டுல அந்த சுவையை கொஞ்சம் அனுபவிச்சிருக்காங்களோ அவங்க இந்த சாஸ்வதமான தற்காலிகமான இன்பம் எதுல இருந்து கிடைக்குது? இந்த அறம், பொருள், இன்பம், வீடு அதுல இருந்து கிடைக்க இன்க்ளூடிங் முக்தி. சோ அவங்க தூய பக்தர்கள் வந்து பகவானிடத்துல என்ன பிரார்த்தனை பண்ணுவாங்களா? எனக்கு முக்தி கூட வேண்டாம், நீங்க என்ன நரகலோகத்துல இட்டா கூட பரவாயில்ல, ஆனா எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில் உங்களுக்கு பக்தி தொண்டு செய்திருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்வாங்க. சோ இந்த அறம், பொருள், அதாவது தர்மம், தர்மத்தை உபயோகப்படுத்தி நாம் பொருள் ஈட்டுவது, அதுல வந்து இன்பம் பெறுவது, கடைசியாக முக்தி எடுக்குது. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுல வரக்கூடிய இன்பங்களை ரொம்ப எளிதா தூக்கி எறிந்து விடுகின்றார்களாம் பக்தர்கள் அப்படின்னு பார்க்கும். இந்த கோலா வேச்சா ஸ்ரீதரர் அப்படின்றவர் பகவான் சைத்தன்யருடைய மிகச்சிறந்த பக்தர். இந்த கதை சொல்றாருங்க. அவர் வந்து ஒரு ஏழை, வாழை இலையில செய்யப்படக்கூடிய தொன்னைகளை வித்துதான் அவர் வந்து ஜீவனம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வருமானம்ன்றது பெரும்பாலும் இல்ல, இருந்தா கூட தன்னுடைய வருமானத்துல ஏற்கனவே வருமானம் இல்ல, அதுல 50 விழுக்காட்டு என்ன பண்ணுவாரா அப்படின்னா கங்கையை வழிபடுறதுல அவர் செலவிடுகின்றார். மீதம் இருக்கிற 50 விழுக்காட்டினை கொண்டு எப்படியோ வாழ்ந்து வருகின்றார். பகவான் சைத்தன்யர் மிகவும் நம்பிக்கைக்குரிய பக்தரான கோலோவைஷ ஸ்ரீதரர் முன்பு தோன்றி அவர் விரும்பும் வரத்தை அருள்வதாக கூறினார். உனக்கு என்ன வேணுமோ அதை நான் தரேன்னு கேட்கிறார். ஆனா அவர் வந்து பகவான் கிட்ட எந்த விதமான உலகியல் வளமும் கேட்கல அவர். அப்ப அவர் என்ன ஒரு உயர்ந்த நிலையில இருக்காருன்னு பார்க்கலாம். தன்னுடைய அந்த வாழ்க்கையிலேயே தான் மகிழ்ச்சியுடன் இருப்பதாகவும் தாம் வேண்டுவதெல்லாம் சைத்தன்யருடைய தாமரை திருவடிகளின் மேல மாறாத நம்பிக்கையும் தூய பக்தி தொண்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்றார். அவருடைய திருப்பாதங்கள்ல எனக்கு எப்பொழுதும் நம்பிக்கை வேணும், அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும், அந்த வரத்தை மட்டும் எனக்கு கொடுங்கன்னு சொல்றார். இதுதான் வந்து தூய பக்தர்களுடைய நிலை. நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல பாக்குறோம். துருவ மகாராஜர் ஃபர்ஸ்ட் என்ன பண்றார்? உத்தானபாதர் அந்த லோகம் ஃபுல்லாத்தையும் ஆள்கின்றார், பிரபஞ்சத்தையும் ஆள்கின்றார். அவரை விட பெருசா நான் வந்து ஒரு ஆளா வந்து உட்காரணும் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து ஒரு பௌதிகமான கண்ணோட்டத்துல பகவானை நோக்கி தவம் இருக்கிறதுக்காக காட்டுக்கு போறார். ஆனா தூய பக்தர்களுடைய சங்கம், நாரத ரிஷி வந்து அவருக்கு என்ன பண்றாரு? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்ற மந்திர உச்சாடனத்தை சொல்லி அதன் மூலமாக அவர் வந்து தவம் இருக்க ஆரம்பிக்கின்றார். நாம ஜபம் பண்ணிட்டு தவம் பண்றார். அப்போ பகவானை பார்த்த உடனே அவருக்கு பௌதிகமான ஒரு ஆசையில தானே வந்தார். அப்பாதான் இந்த பிரபஞ்சத்துக்கே ஆள்கின்றார், அவரை விட பெருசா எதுனா இருந்ததுன்னா அதுதான் எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு பாவத்துல தானே வந்தார். ஆனா பகவானை பார்த்த மாத்திரத்துல அவர் பக்தனாக மாறினதுனால அவர்கிட்ட எதுவுமே கேட்கணும்னு தோணல. ஆனாலும் பகவான் வந்து பக்த வச்சலர். அது இல்லாம நாம என்ன கேட்கிறோமோ அதை விட எப்பவுமே அதிகமாக கொடுக்கக்கூடியவர். அவர் இப்ப வந்து பக்தி பாவனையில எனக்கு எதுவும் வேணாம்னு சொன்னாலும் கூட அவர் என்ன பண்றார்? துருவ லோகம் அப்படின்னு ஒரு செப்பரேட்டா ஒரு லோகத்தை உருவாக்குறார். இந்த 14 லோகங்களும் வந்து பிரளயத்துல வந்து அழிஞ்சிரும்.
ஆனா அந்த துருவ நட்சத்திரம் துருவலோகம் வந்து அழியவே அழியாது அப்படின்னு பார்க்கணும். அந்த அந்த வரத்தை கொடுத்த உடனே துருவ மகாராஜா ரொம்ப வெட்கி போகின்றாராம். எப்படி, அதாவது ஒரு தன்னுடைய அப்பா வந்து ஒரு பெரிய ராஜாவாக இருந்தாரு அப்படின்னா அவர்கிட்ட எனக்கு வந்து பிக்ஷையா ஒரு 100 ரூபாய் தாங்கன்னு சொன்னா எப்படி எப்படி ஒரு தாழ்வான ஒரு விஷயம். அது போல என்னுடைய தந்தை இவ்வளவு பெரிய நித்தியமான ஒரு விஷயத்த சொல்றவர், ஆனா அவர்கிட்ட போய் நான் வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த பௌதிகமான விஷயத்த கேட்டுட்டனே, அதை நான் இப்ப கேட்கலனாலும் நான் நினைச்சேன் இல்லையா, அதுக்காக அவர் எனக்கு இதை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாரு அப்படின்னு பார்க்கலாம். அதுதான் வந்து பக்தியோட அந்த உன்னதமான நிலை. அவங்க வந்து முக்தியை கூட அவங்க விரும்புறது கிடையாது அப்படின்னு பார்க்கணும். சோ இங்க அவர் அததான் சொல்றாரு, உங்களோட தாமரை திருவடிகளை எப்போதும் பக்தி பண்ணணும். அவர்கள் ஒரு நாளில் 24 மணி நேரம் பக்தி தொண்டு செய்த போதிலும் அவர்கள் எதையுமே விரும்புறது கிடையாது. ஏன் முக்தி கூட முக்தி இன்பமோ அல்லது பிரம்மத்தோட ஒன்றோட கலக்கணும் அப்படின்ற இன்பமோ கூட அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு பார்க்கணும். இங்க நாரத பஞ்சராத்திரிகா அதுல வந்து பக்தி தொண்டில் சிறிதளவு வளர்ச்சி பெற்ற எந்த ஒரு மனிதனும் அறம், பொருள், இன்பம், 5 வகையான முக்தி போன்றவற்றினால் உண்டாகும் துளியளவு இன்பத்தை கூட வேண்டுவதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த 4 விஷயம் அறம், பொருள், இன்பம், வீடு இவற்றில் உண்டாகும் தர்ம, அர்த்த, காம, மோட்சம் அது பார்க்கிறோம். இதுல உண்டாகக்கூடிய இன்பம் எதுவாக இருந்தாலும் தூய பக்தனின் உள்ளத்தில் குடு புகுந்து விடாது. அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் ஒரு பக்தனுடைய இதயத்துல குடி புகர முடியாது. ஒரு ராணியை பின்தொடர்ந்து மிக்க மரியாதையோட பணிவுடன் அவளோட தோழி பெண்கள் எல்லாம் போறாங்க இல்லையா, அது போல அறம், பொருள், இன்பம், வீடு எல்லாமே பகவானோட பக்தி தொண்ட மிக்க மரியாதையோட அவங்க யார் செய்யறாங்களோ அவங்க பின்னாடி தொடர்ந்து போயிடுமா. இந்த 4 விஷயத்துல வரக்கூடிய இன்பங்கள் எல்லாம் பகவானுடைய பக்தி தொண்ட மிக்க மரியாதையோட பின்தொடர்ந்து செல்கின்றது. அப்படின்னா என்னது, யார் வந்து தூய பக்தி தொண்டு செய்யறாங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் தானாகவே வந்துடும். நம்ம தனியா ஒரு முயற்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப எப்படி அஷ்டாங்க யோகத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா, 8 நிலைகள் யம, நியம, ஆசனா, பிரத்யாகார, தாரணா, தியானம், சமாதின்னு 8 நிலையை பாக்குறோம். இதுக்கு முதல்ல புலன்களை கட்டுப்படுத்தணும், மனதை கட்டுப்படுத்தணும். ஆனா கடைசியாதான் அவங்க வந்து பகவானோட அந்த சமாதி நிலையை வந்து அடையறாங்க. இங்க பக்தியில வந்து பாத்தீங்கன்னா இதற்காக தனியா பயிற்சி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதெல்லாம் தன்னால கட்டுப்பட்டுரும். மனம் கட்டுப்பட்டு விடும், புலன்கள் கட்டுப்பட்டு விடும் பக்தி தொண்டுல. இதுக்கு தனியா ஒரு பிரயத்னம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அது போல இந்த 4 விஷயங்கள் தர்ம, அர்த்த, காம, மோட்சம் எங்கெல்லாம் பக்தி தொண்டு பண்றாங்களோ அவங்க பின்னாடியே தொடர்ந்து வருகின்றது. கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டு ஒன்றை தவிர வேற எதையுமே விரும்புவதே கிடையாது. அந்த தூய பக்தனுக்கு வந்து என்ன விரும்புறாங்க, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் அவ்வளவுதான். சோ அப்படியே அவனிடம் ஏதேனும் விருப்பம் இருந்தது என்றால் அவன் கேட்காமலே பகவான் அதை நிறைவேற்றி வச்சுவார். இப்ப நம்ம துருவ மகாராஜரோட இது பார்த்தோம் இல்லையா, அவர் வரும்போது தவம் பண்றதுக்கு முன்னாடி அந்த பாவத்துல வந்தார். தவம் பண்ணி பகவானுடைய திருப்பாதத்தை பார்த்த மாத்திரத்திலேயே அவர்கிட்ட இருக்கிற அந்த இதெல்லாம் போயிடுச்சு. ஆனாலும் பகவான் என்ன பண்றாரு, என் குழந்தை இதுக்காக தானே வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அதை வந்து அவருக்கு அருள் பாலிக்கின்றார் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம இதுவரைக்கும் பார்த்தது என்ன அப்படின்னாக்கா, கிருஷ்ண உணர்வில் உண்டாகக்கூடிய மகிழ்ச்சி. எல்லா மகிழ்ச்சியை காட்டிலும் கிருஷ்ண உணர்வில் உண்டாகக்கூடிய மகிழ்ச்சி ரொம்ப உன்னதமானதுன்னு பார்த்தோம். இப்ப தூய பக்தி தொண்டுடைய அருமை அதை பார்க்கலாம். சோ ஆன்மீக வாழ்வின் ஆரம்ப நிலையில பல்வேறு வகையான தவங்கள், விரதங்கள், ஆத்ம உணர்வு பெறுவதற்கான வழிமுறைகள் இருக்கு. இருந்தாலும் இந்த இந்த ஆரம்ப கட்டத்துல ஆன்மீக இதில் நுழையிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. பல்வேறு தவம், விரதம், இதெல்லாம் தன்னுணர்வை பெறுவதற்கு, நான் இந்த உடல் அல்ல அப்படின்றத பெறுவதற்கு. ஆனாலும் இந்த வழிமுறைகளை மேற்கொள்பவனிடம் உலகியல் இச்சை இல்லை என்ற போதிலும் கூட அவனால் பக்தி தொண்டினை எய்துவிட முடியாது. பக்தி என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. சோ இந்த பல்வேறு வகையான தவம், விரதம் இதெல்லாம் செஞ்சா கூட உலகியல் இச்சை அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்துல இருந்தோ அல்லது இந்த பக்தி தொண்டினையோ எய்திவிட முடியாது. இந்த யாரெல்லாம் தவம், விரதம் இதெல்லாம் பண்றாங்களோ அவங்க பௌதிகமான விஷயங்கள்ல இருந்து வெளிப்பட்டு இருக்கிற மாதிரி தோணும். பௌதிக இச்சைகள் இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக அவங்க பக்தி நிலை வந்துட்டாங்களா அப்படின்னா கிடையாது. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நாங்க வந்து அம்பரீஷ் மகாராஜருடைய கதையை படிச்சுட்டு இருக்கோம். அப்ப அதுல வந்து துர்வாச முனிவர் ஒரு பிராமணர்.
கோ பிரம்மண்ய ஹிதாய ச ஜெகதிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண ஹிதாய ச ஜெகதிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ. பகவானுக்கு ரொம்ப பிரியமானவர்கள் பிராமணர்களும் பசுக்களும். அவர் அப்படி உயர்ந்த பிராமணராகவே இருந்தாலும் கூட ஒரு பக்தன் இடத்துல அவரு தோத்து போறார் அப்படின்னு பாக்குறோம் அம்பரீஷ் மகாராஜர் கிட்ட. இங்க இதை எதுக்கு நம்ம இங்க பாக்குறோம் அப்படின்னாக்கா, அவங்க இந்த உலகியல் இச்சைகள்ல இருந்து விடுபட்டு இருந்தாலுமே கூட அவங்க அவ்வளவு எளிதா பக்தியை வென்றுவிட முடியாது, பக்தியை எடுத்துக்க முடியாது, இல்ல அந்த பக்தனை வென்றுவிட முடியாதுன்னு பாக்கணும். உங்களுக்கு அந்த அம்பரீஷ் மகாராஜரோட கதை தெரியும் இல்லையா? அம்பரீஷ் மகாராஜர் வந்து ஏகாதசி விரதம் இருக்கார். நம்மள மாதிரி அந்த ஒரு நாள் இதுன்னு கிடையாது. 3 நாள் அவங்க தூங்க மாட்டாங்க. 3 நாள் வந்து நிர்ஜல இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த துவாதசி, ஏகாதசி, திரையோதசி அந்த மாதிரி 3 நாள் வந்து அவங்க ஏகாதசி பண்றாங்க. தசமி, ஏகாதசி, துவாதசி அந்த மாதிரி இருக்கும். சோ அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க எதுவுமே தண்ணி கூட அருந்தாம இருக்காங்க. துர்வாச முனிவர் வரார். வந்த உடனே நான் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு வரேன், 2 பேரும் சேர்ந்து வந்து ஆஹ் ஆஹ் இந்த ஏகாதசியை வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அப்ப நேரம் போயிட்டே இருக்கிறதுனால அங்க இருந்த பிராமணர்கள், அங்க இருந்த அவங்க எல்லாம் வந்து ஆலோசனை கொடுக்குறாங்க ராஜாக்கு. நீங்க வந்து கொஞ்சம் தண்ணி, துளசி தீர்த்தம் மட்டும் எடுத்துக்கோங்க. அது வந்து நம்ம வந்து அந்த பாராயணமும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அது போல நம்மளுடைய ஆஹ் ஆஹ் அவர் வந்ததுக்கு அப்புறமும் நம்ம பிரசாதம் எடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் வந்து 1 வருடம் அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. 1 வருடம் இதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இங்க என்ன ஆகுது அப்படின்னாக்கா, மாதாஜி நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்க வந்து அத வேற யாராவது பின்னாடி பேக்ரவுண்ட் நாய்ஸ் வராம பாத்துக்கோங்க. மாதாஜி நான் மியூட் பண்ணிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவங்க ராஜலட்சுமி மாதாஜி, வேற யாரு, சண்முகம் பிரபு கூட, ஸ்வர்ணலதா மாதாஜி வந்துட்டாங்களா? ஓகே. ஏன்னா நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்றதுனால சில சமயம் உங்களால முடியாதா. சோ அந்த மாதிரி அங்க பாத்தீங்கன்னா அவர் ஒரு பிராமணராகவே இருந்தாலுமே கூட அவர் மேல இருக்க கோபத்துல, அந்த பக்தன் மேல இருக்கிற கோபத்துல என்ன பண்றாரு, என்ன ஒரு மூர்க்கத்தனம், நீ என்னை விட்டுட்டு வந்து நீ வந்து ஏகாதசி விரதத்தை முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முடியில இருந்து என்ன பண்றாரு, ஒரு ஒரு ராட்சசனை உருவாக்கி அந்த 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 அரசனை வந்து கொல்லுன்னு சொல்றாரு. ஆனாலும் அங்க வந்து என்ன ஆகுது, அம்பரீஷ் மகாராஜர் ஒண்ணுமே பண்ணல. அந்த இடத்துல பகவான் எனக்கு இதுதான் கொடுத்திருக்காருன்னா நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். ஏன்னா அவர் ஒரு பக்தர் அப்படின்ற பாவத்துல அவர் என்ன பண்றாரு, அமைதியா கை கூப்பி நிக்கிறார். ஆனா சுதர்சன சக்கரம் வந்தது அங்க. பகவானுடைய ஆஹ் ஆயுதத்துல ஒண்ணு சுதர்சன சக்கரம். அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த அந்த பூதத்தை கொண்டது மட்டும் இல்லாம ஏவி விட்ட துர்வாச முனிவரை துரத்துறார். இந்த இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம இந்த மாதிரி தவங்கள் பண்ணி, விரதங்கள் பண்ணி, ஆத்ம உணர்வெல்லாம் பெற்றுட்டோம், நான் இந்த உடல் அல்ல அப்படின்ற நிலையெல்லாம் வந்துருச்சு. இந்த மாதிரியான உயர்ந்த விஷயங்களை பண்ணி பௌதிகமான விஷயங்கள்ல எனக்கு இச்சை கிடையாது. இந்த உலகாயுத விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த இது மேல எனக்கு இச்சை எல்லாம் கிடையாது. அப்படி இருந்தா நான் உடனே பக்தி கிடைச்சிருமா அப்படின்னாக்க கிடையாது. அவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தாலும் கூட பக்தி தொண்டினை எய்து விட முடியாது அப்படின்னு பார்க்கணும். சோ பக்தி தொண்டை அடைந்து விட வேண்டும் என்று ஒருத்தன் விரும்பினாங்க அப்படின்னாக்கா உடனே பக்தி தொண்டு கிடைச்சிடாது. ஏன்னா எவனுக்கு வேண்டுமென்றாலும் கிருஷ்ணன் பக்தி தொண்டினை அருள்வதில்லை. நம்ம கிளியரா பிரபாதர் கொடுத்திருக்கார். கிருஷ்ணர் உலகியல் இன்பம் மற்றும் முக்தியை கூட எளிதில் அருளுகின்றார். இந்த லோகத்துல வரக்கூடிய இன்பம், பௌதிகமான விஷயங்கள், இது எல்லாமே வந்து கொடுத்துடுறார். ஆனா நமக்கு செய்யப்படும் பக்தி தொண்டினை அவர் அத்தனை எளிதில் ஒருவர் அருள்வதில்லை. உண்மையில் பக்தி தொண்டு ஒரு தூய பக்தியின் கருணையினால் மட்டும்தான் அடையக்கூடியதாகும். நம்மளுடைய தெய்வ ராச பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபாதருடைய கருணையினால இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம், அதன் மூலமாக நமக்கு பக்தி பத்தி தெரியுது. நம்ம ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது நமக்கு ஒரு புரிதல் வரும். நம்ம வந்து பக்தி அப்படின்ற அந்த கடலோட கரையை கூட நம்ம தொடல. ஆனா நம்ம வந்து என்னவோ நம்ம நிறைய தெரிஞ்ச மாதிரி நினைச்சுக்கிறோம். உள்ள படிக்க படிக்க நமக்கு வந்து பார்த்தா நம்ம ஒரு மாதிரி இன்ஃபினிட் ஆயிடுறோம். நம்ம இன்விசிபிள். ஒரு நம்மளுடைய இருப்புன்றதே வந்து அங்க இல்லவே இல்லை. ஆனா நம்ம வந்து என்ன மாதிரியான உலகாயுத விஷயங்களுக்காக நம்ம போட்டி போடுறோம். நான் என்னுடையது அப்படின்ற ஒரு பெரிய இதுக்காக நம்ம போட்டி போடுறோம்.
இங்க பக்தி தொண்டு ஒரு தூய பக்தனுடைய கருணையினால் மட்டும்தான் அடையக்கூடியது. சைத்தன்ய சரிதாமத்துல சொல்லப்பட்டிருக்கு மத்திய லீலை 19.151. தூய பக்தனை ஒரு குருவின் கருணையினாலும் கிருஷ்ணரின் கருணையினாலும் மட்டுமே ஒருவனால் பக்தி தொண்டு எனும் நிலையினை அடைய முடியும். சோ இங்க பகவான் குரு கிருஷ்ண கருணையினால மட்டும்தான், நம்மளால கருணையினால மட்டும்தான் பக்தி அடைய முடியும். அதை தவிர வேறு வழியே இல்லை அப்படின்றத இங்க சொல்லப்பட்டிருக்கு. தந்திர சாஸ்திரத்திலும் பக்தி தொண்டுடைய அருமை உறுதி செய்யப்படுகின்றது. அதில் சிவபெருமான் சத்திகிட்ட சொல்றார், என்னன்னு சொல்றார், ஒருவன் ஞானத்தோட பல்வேறு வழிமுறைகளை ஆராய்ந்து ரொம்ப தத்துவங்கள்லாம் இருந்தான் என்றால் அவனால் பௌதீக சிறையிலிருந்து விடுபட முடியும். இந்த பௌதீகமான லோகத்துல தான் விடுபட முடியும். ஆனா வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு போல வேள்வி சடங்குகளை செய்வதனால் ஒருவன் புண்ணிய செயல்களோட நிலைக்கு உயர்வு பெற முடியும். அதன் மூலமாக உலகில் சுகங்களை அவங்க அனுபவிக்க முடியும். ஆனா இந்த முயற்சிகளால் ஒருவனுக்கு பகவானோட பக்தி தொண்டு அருளப்படுவதே கிடையாது. பகவானுடைய கிருப்பை இல்லை அப்படின்னா நமக்கு ஆச்சாரியர்களோட கருணை இல்லை. ஆச்சாரியர்களோட கருணை இல்லைன்னா அந்த பக்தின்றது நமக்கு கிடையாது. ஒருவன் 1000 பிறவிகள்ல இம்முறைகளை மேற்கொண்ட போதிலும் கூட அவனுக்கு பக்தி தொண்டு அருளப்படுவதில்லை. நான் ரொம்ப வருடங்களாக தவம் பண்ணியிருக்கேன்ப்பா, அப்போ எனக்கு பகவான் பக்தியை கொடுத்துருவாருன்னா கிடையாது. அதனால ஸ்ரீமத் பாகவதத்துல பிரலாத மன்னர் சொல்றார், தனி மனித முயற்சிகளாலோ, நான் சுயமா நான் முயற்சி பண்றேன், இது பௌதிகமான விஷயமா என்ன, அல்லது உயர்ந்த சாஸ்திரத்தோட உபதேசங்களினாலோ ஒருத்தவங்களுக்கு பக்தி கிடைச்சிருமானா கிடைக்காது. இச்சைகளிலிருந்து முற்றிலும் விடுதலை பெற்ற தூய பக்தனோட திருவடிகளில் உள்ள தூசியினால் அது அருளப்பட வேண்டும். இந்த இந்த இன்பம், இச்சைகள், ஆசை அப்படின்றதுல எல்லாம் முற்றிலும் விடுதலை பெற்றவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தூய பக்தர்களுடைய தாமரை திருவடிகள்ல இருக்கக்கூடிய அந்த தூசு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா மாயாப்பூர்ல இந்த கோயில் நீங்க பாத்துருக்கீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும். அத கிளீன் பண்ணி வச்சாங்கன்னா அந்த டஸ்ட்ல காலையில பக்தர்கள் பெறலுவாங்க. தூய பக்தர்களோட அவங்களோட இது எடுத்து நம்ம தலையில போட்டுக்கணும். அவங்களுடைய தெருப்பாத தூசுகளை எடுத்து தலையில போட்டுக்கணும். நம்ம கிருஷ்ண கதை படிக்கும்போது பாத்தீங்கன்னா சுதாமா பகவானையே நினைச்சுட்டு வர்றாரு அவ்வளவு தூரத்துல இருந்து. வெளியில எல்லாம் அவருக்கு ரொம்ப கஷ்டம். ஆனா வந்த உடனே ஒரு வைணவ கலாச்சாரம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் எப்படி ஒரு கிரகஸ்தன் ஒரு வைணவரை வீட்டுக்கு கூப்பிடுறது அப்படின்றத பாக்குறான். அவரை தன்னுடைய மெத்தை, தாம் படுக்கக்கூடிய மெத்தையில அமர வைத்து அவருடைய பாதங்களை கழுவி அந்த பாதத்தோட தண்ணீர் எடுத்து தன் தலையில மட்டும் இல்ல, தன்னுடைய பட்டத்து ராணிகள் 8 பேர் தலையிலும் தெளிக்கிறார். அப்போ எப்படி ஒரு வைணவர்களை நாம வீட்டுக்கு அழைத்து கொள்றது, அவங்களை எப்படி இது பண்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அவங்களுடைய திருவடிகள்ல இருக்க தூசினால மட்டும்தான் இந்த பக்தின்றது கிடைக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 6ஆம் அத்தியாயம் 18வது ஸ்லோகத்துல நாரதர் ஈஸ்வர் கிட்ட சொல்றார், என்ன சொல்றார், அன்பார்ந்த அரசனே, முகுந்தன், முக்தியை கொடுப்பவன் முகுந்தன். முகுந்தன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கிருஷ்ணரே பாண்டவர்களுக்கும் யதுகுலத்திற்கும் நித்திய பாதுகாவலராக இருக்கின்றார். பாண்டவர்கள் நம்ம அவங்களுக்கு என்ன சிறைவாசம், அஞ்ஞானவாசம், வனவாசம் என்ன இது கிடைச்சாலும் பகவான் கூடவே இருந்தார். யதுகுலத்துல நித்திய பாதுகாவலராக இருக்கின்றார். அவரே எல்லா வழிகள்லயும் உன்னுடைய ஆன்மீக குருவும் உபதேசகரும் ஆவார். அவர்தான் உன்னுடைய ஆன்மீக குரு, உபதேசம் பண்ணக்கூடியவர். நீ வழிபடுவதற்குரிய ஒரே இறைவன் அவரே ஆவார். அவர் பாசம் மிக்கவர், அன்பு மிகுந்தவர். உனது தனிப்பட்ட மற்றும் குடும்ப நடவடிக்கைகள் அனைத்தையும் இயக்குபவர் அவரே. இருந்தும் என்ன சொல்ல, உனது ஏவலரை போல சில சமயம் அவர் உனது கட்டளையை நிறைவேற்றுகின்றார். ஆனா உன்னுடைய உன்னுடைய ஒரு சேவகன் போல, உன்னுடைய இங்க வேலை செய்யக்கூடியவங்க போல உனக்கு சில சமயத்துல ஏவல்கள், நீ சொல்லக்கூடிய வேலையெல்லாம் உடனே கட்டளையில் நிறைவேற்றுவார். யார்கிட்ட சொல்றாங்க, நாரத ரிஷி தர்ம மகாராஜர் யுதிஷ்டர் கிட்ட சொல்றார், பாண்டவர்களுடைய மூத்தவர்கிட்ட சொல்றார். மன்னா, நீ சிறந்த நல்வினை உடையாய், நீ ரொம்ப நல்ல புண்ணியங்கள்லாம் பண்ணிருக்கேப்பா. ஏன்னா பரமபுருஷ பகவானால உனக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய இந்த நற்பேர்கள் எல்லாம் பிறரால் கனவிலும் கூட கருத முடியாது. யாரால நினைச்சு பார்க்க முடியுமா? ஆனா உனக்கு அதெல்லாம் கிடைச்சிருக்கு.
சோ இதோட இது என்ன நம்ம பாக்குறோம் அப்படின்னாக்கா, பகவான் மிக எளிதில் முக்திய கொடுக்கிறார். ஆனா அவர் ஒரு ஆத்மாவுக்கு பக்தி தொண்டினை மிகவும் அரிதாகவே அருள்கின்றார். ஏனென்றால் பக்தி தொண்டின் மூலம் ஒரு பக்தனால் பகவானே பெறப்படுகின்றார் என்பதாகும். பக்தி தொண்டின் மூலமாக அவங்க என்ன பண்றாங்க, பகவானையே அவங்க அடைந்து விடுகின்றார்கள். சோ இது நம்ம பார்த்தது தூய பக்தி தொண்டுடைய அருமை. அடுத்தது பிரம்மத்தோட ஒன்றுடன் கலப்பதில் உள்ள இன்பம். அதெல்லாம் நிலையானதான்னா நிலையானது கிடையாது. ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாங்க இங்க அப்படின்னாக்கா, பிரம்மானந்தம் அல்லது பிரம்மத்தோட ஒன்று கலக்கிறதுனால கிடைக்கக்கூடிய ஒரு கோடி இன்பம், அது பக்தி தொண்டும் என்னும் கடலில் இருந்து உண்டாகும் அணு அளவு இன்பத்திற்கு கூட ஈடாகாது. மீண்டும் மீண்டும் அதுதான் சொல்றார் சில ரூப கோஸ்வாமிகள். இப்ப அந்த பிரம்மனோட இணையறதுன்னு சொல்றோமே, பிரம்ம ஜிக்ஞாசு, பிரம்மானந்தம், அது பாத்தீங்கன்னா இந்த பக்தி தொண்டு பண்றதனுடைய ஒரு அணு அளவு கூட இன்பத்துக்கு ஈடாகாது. ஹரிபக்தி சுதோதயத்துல என்ன சொல்லியிருக்காரு பிரலாத மன்னர், பகவான் நரசிம்மரை தன்னோட வழிபாடுகளின் மூலமாக ஆற்றுப்படுத்தும் பொழுது கூறுகின்றார். நரசிம்ம அவதாரம் எடுத்து வரும்போது தன்னுடைய பக்தனை இப்படி பண்ணிட்டானேன்னு அவர் அவ்வளவு கோபத்துல இரண்யகசிபு அவருடைய குடலை மாலைய போட்டு அவ்வளவு உக்கிரமா இருக்காரு. உக்கிர நரசிம்மராக எல்லாரும் பயப்படுறாங்க, இன்க்ளூடிங் லட்சுமி தேவி. ஆனா இவர் என்ன பண்றாரு, பிரலாத் மகராஜர் அவருடைய அந்த கோபத்தை தணிக்கிறதுக்காக ஒரு மாலை எடுத்துட்டு அவருக்கு போடுறதுக்கு அந்த குழந்தை அழகா போகுது. குழந்தைய பார்த்தோன்னே அவரு அவ்வளவு உக்கிர நரசிம்மராக இருந்தது. ஒரு தாய் எப்படி அந்த குழந்தைய பார்த்தா அந்த கருணை முகமாக மாறுமோ, அவ்வளவு ஒரு அன்பு பாசமும் தோய்ந்த முகமாக அவருடைய முகம் மாறுகின்றது. சோ இங்க சொல்றார், போற்றுதற்குரிய ஜெகதீஸ்வரரே. யாரு? பிரலாத் மகராஜர் பகவான சொல்றாரு, இந்த ஜகத்துக்கே ஈஸ்வரர் நீங்கள் இல்லையா, ஜெகதீஸ்வரர். உங்களோட தரிசனத்தினால நான் ரொம்ப உன்னதமான இன்பம் பெற்று ஆனந்த கடலில் மூழ்கி விட்டேன் அப்படிங்கிறார். அந்த ஆனந்த கடலோட ஒப்பிடும்போது அந்த பிரம்மத்தோட கலக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அது ஒண்ணுமே இல்லை. பிரம்மத்தோட கலக்கம் அது எப்படி இருக்குன்னா, ஒரு பசுவோட குளம்படியில இருக்கக்கூடிய பள்ளத்துல எவ்வளவு நீர் இருக்குமோ அதை விட சின்னது. ஆனா உங்களுடைய பார்க்கும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த அன்பு தொண்டு இருக்கு இல்லையா, பக்தி தொண்டு, அது ஒரு பெரிய ஆனந்த கடல் அப்படின்றத சொல்றாரு. எதனால அவர் ஆனந்த கடல்ல மூழ்கிட்டாராம், பகவானுடைய ரூபத்தை பார்த்து. அண்ட சராசரமே நரசிம்ம அவதாரத்தை பார்த்து பயந்து போயிருக்கு. இவர் பகவானை பார்த்து சொல்றாரு, உங்களுடைய அந்த ரூபத்தை பார்த்து நான் ஆனந்த கடல்ல திளைத்து விட்டேன் அப்படிங்கிறார். அது இந்த பிரம்ம ஜோதியில ஐக்கியமாற இன்பத்தோட ஒரு துளி கூட அந்த பிரம்ம ஜோதியில இயக்கமான அந்த இன்பம் இந்த ஆனந்தத்தோட ஒப்பிடவே முடியாது அப்படின்றத சொல்றார். சோ ஸ்ரீமத் பாகவதத்திற்கு உரையாக ஸ்ரீதர சுவாமிகள் இயற்றியுள்ள பாவார்த்த தீபிகை அதுல சொல்லப்பட்டிருக்கு, போற்றுதற்குரிய பகவானே, நற்பேருடைய சிலரே உங்களுடைய பக்தி ரசாமிருத கடலில் நீந்தி கொண்டிருக்கின்றனர். கொஞ்சம் பேரால மட்டும்தான் உங்களுடைய இதுல இந்த பக்தியில நீந்த முடியும். உங்களுடைய லீலைகளை பத்தி சரித்திரங்களில் உள்ள அமிர்தத்தினர் சுவைத்து கொண்டிருக்கின்றனர். அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த தர்ம அர்த்த காம மோட்சம் அப்படின்றதுல இருந்து வரக்கூடிய இன்பத்தினை ஒன்றும் இல்லாததாக செய்யும் பேரின்பத்தை அறிந்தவர்கள். சோ இதுல நம்ம பாக்குறோம், தூய பக்தி தொண்டினால் மட்டுமே வரக்கூடிய இன்பம் மற்ற எல்லா இன்பத்தை விட மேலானது அப்படின்னு பாக்குறோம். அப்படிப்பட்ட உன்னத பக்தன் பக்தி தொண்டில் பெறும் இன்பத்தை விட பிற இன்பத்தை தெருவில் கிடக்கும் துரும்பை விட சிறந்ததாக கருத மாட்டான். அந்த அளவுக்கு மற்றது எல்லாமே கீழ்த்தரமானது, பக்தி தொண்டு என்பதுதான் உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நாம தூய பக்தி தொண்டுடைய குணநலன்கள் என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுல கிருஷ்ணரை பயப்படுத்துதல், பகவான் கிருஷ்ணரை எப்படி பயப்படுத்துறது, பக்தினால மட்டும்தான். இவ்வளவு நேரம் நம்ம அதை தான் பார்த்தோம் இல்லையா. சோ ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி தொண்டு கிருஷ்ணரையும் கூட பயப்படுத்த வல்லது அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் தான் எல்லாரையும் கட்டுப்படுத்துறார். அவரையே கட்டுப்படுத்தக்கூடியது அப்படின்னாக்கா பக்தி தொண்டு. சோ இங்க அந்த துர்வாச முனிவர் 3 லோகத்துக்கும் ஓடுறாரு. பிரம்மா கிட்ட போறார், சிவபெருமான்கிட்ட போறார், விஷ்ணு பகவான்கிட்ட போறார். அப்ப அவர் என்ன சொல்லிடுறாரு, நான் பக்தனுடைய இதயத்துல இருக்கேன், பக்தன் என்னுடைய இதயத்துல இருக்கான். நீ எங்க தவறு செய்தாயோ அங்கேயே நீ போய் மன்னிப்பு கேட்கணும். என்னுடைய பக்தனை நோக்கி நீ ஒரு பூதத்தை ஏவி விட்ட இல்லையா, நீ என் பக்தன் கிட்டதான் சரணடையணும்னு சொல்லி அவர் அனுப்பிச்சு வைக்கிறார். சோ இங்க நம்ம பாக்குறோம், பகவான் தான் எல்லாரையும் கட்டுப்படுத்தக்கூடியவர், பயப்படுத்தக்கூடியவர், வசீகரிக்கக்கூடியவர். ஆனா அந்த பக்தி தொண்டு கிருஷ்ணரையே வசப்படுத்துதான். சோ அந்த பக்தி தொண்டுடைய உயர்ந்த நிலையில இருக்கிறது யாரு, முதன்மையானவர் யாருன்னா ஸ்ரீமதி ராதாராணிமான்னு சொல்றோம்.
பகவான் மன்மதனையே கவரக்கூடியவராம். மதன மோகன, மன்மதனையே மோகித்து போறாம் பகவானை பார்த்து. மதன மோகன். ஸ்ரீமதி ராதாராணிமா எப்படி அப்படின்னா மதன மோகன சுந்தரி. மன்மதனையே மோகிக்கக்கூடிய கிருஷ்ணரே அவரையே வந்து கட்டுப்படுத்தக்கூடியவங்க, வெல்லக்கூடியவங்க வந்து மதன மோகன சுந்தரி வந்து ஸ்ரீமதி ராதாராணி. இங்க 1000 மன்மதன்களின் எழிலையும் வெல்லும் எழிலுடையவர் யாரு? கிருஷ்ணர். அவங்களையே வெல்லக்கூடியவங்க வந்து ஸ்ரீமதி ராதாராணி தாய். ஆனா கிருஷ்ணரை கூட வயப்படுத்த முடியும். ஆகையால் பக்தர்கள் அவரை மதன மோகன மோகினி அல்லது மதன மோகன சுந்தரி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மதன மோகன மோகினி. மோகன கிருஷ்ணர், அந்த மோகனனே மோகித்து போயிருக்காராம் மோகினியாக பகவான் ஸ்ரீமதி ராதாராணி. சோ பக்தி தொண்டு செய்யறது ராதாராணியோட காலடி சுவடுகளை பின்பற்றுவது. தங்கள் பக்தி தொண்டில் நிறைவு பெறுவதற்காக விருந்தாவனத்தில் உள்ள பக்தர்கள் தங்களை ராதாராணியின் பாதுகாவலின் கீழ் வைத்து கொண்டனர். நீங்க அங்க போனீங்கன்னா யாரும் கிருஷ்ணன் நாம சொல்ல மாட்டாங்க. ஷியாமா சுந்தரா கிருஷ்ணா தான். ராதே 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 ராதே. அந்த பக்கமா போங்க, இந்த பக்கமா போங்க, என்ன வேணும் உட்காருங்க, எதுக்கு எடுத்தாலும் அவங்க ராதே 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 ராதேன்ற வார்த்தையை விடாம அவங்க இது பண்ணுவாங்க. அது போல அங்க இருக்கவங்களுக்கு வந்து அந்த அந்த எல்லைக்கு போற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பசி அப்படின்றதே இருக்கிறதுதான். எத்தனையோ உயர்ந்த லோகத்துல இருக்கக்கூடிய தேவர்கள்லாம் வந்து அங்க வந்து பிக்ஷை எடுக்கணும், அப்படி அந்த மண்ணுல வந்து இருக்கணும். கோபியர்களும் பகவான் கிருஷ்ணரும் வந்து லீலை செய்த இடம், அதுல நான் ஒரு புல்லாவாவது இருந்து விடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால நம்ம அங்க போகும்போது இந்த பௌதிகமான கண்ணோட்டத்துல அங்க இருக்கவங்கள பார்க்க கூடாது. யாராவது உங்களுக்கு ஏதாவது சொன்னா கூட அதை வந்து பெருசா எடுத்துக்காம அதை கடந்து நீங்க போயிடணும் அப்படின்னு. நாங்க ஒரு தடவை நம்ம வந்து புத்தகத்துல படிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பெரிய ஆர்வத்தோட நம்ம வந்து விருந்தாவனம் போனோம். அங்க ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது விருந்தாவனம் அங்க போகும்போது பார்த்தா என்னடா இது மத்த இதுல இருக்க மாதிரிதான் இருக்குன்னு நம்மளுடைய பாவமே வேற மாதிரி அங்க மாறிடுச்சு. ஏன்னா நம்ம புத்தகத்துல படிச்சதுனால அப்படியே அந்த நினைவுல நம்ம அங்க போவோம். ஆனா அது வந்து அங்க உண்மையான இது வந்து வேற மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா அதனாலதான் அவன் உடனே நம்ம அங்க அந்த ஆரம்ப நிலையில இருக்க பக்தர்களை வந்து அங்க போறது வந்து அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. பக்தியில இன்னும் கொஞ்சம் முன்னேறினதுக்கு அப்புறம் உண்மையான அந்த பக்தி பாவத்தை வளர்த்துக்கிட்டதுக்கு அப்புறம் அங்க போனாதான் எதை பார்த்தாலும் நாம வந்து இந்த இடத்துல பகவான் கிருஷ்ணருடைய லீலை நடந்த இடம். சோ பக்தர்களுடைய பாக்குறதுக்கு உண்டான அந்த பாவமும் அல்ல அந்த ஆரம்ப நிலையில இருக்கவங்க பார்க்கக்கூடிய பாவமும் வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க தூய பக்தி ஸ்ரீமதி ராதாராணி காலடி சுவடுகளை பின்பற்றுவது அதுதான் வந்து பக்தி தொண்டு பண்றது அப்படின்னு பார்க்கணும். சோ இங்க ராதாராணியோட பாதுகாவல்ல அவங்க எல்லாம் சேவைகள் செய்யறாங்க விருந்தாவனத்துல, பக்தி தொண்டு பண்றாங்க. அது ராதாராணியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பர்சோனா பகவத்கீதையில மகாத்மாக்கள் அவங்க எல்லாம் என்னன்னு சொல்லப்படுறாங்க? தெய்வீ பிரகிருதி அல்லது ராதாராணி என்னும் அகச்சத்தின் பாதுகாவலின் கீழ் உள்ளனர். நம்ம வந்து 2 விதமான சக்தி பார்க்கணும் இல்லையா? அகச்சக்தி, புறசக்தி. இந்த அந்தரங்க சக்தி யோக மாயா, புறசக்தி மகாமாயா அப்படின்னு பார்க்கணும். சோ இதுல எது உயர்ந்தது? ஆன்மீகமான அந்தரங்க சக்தி தான் மிக உயர்ந்தது. யோக சக்தி, மகாமாயா இந்த பகிரங்க தாழ்ந்த ஜட உலக சக்தி அப்படின்னு பார்க்கணும். அதனால கிருஷ்ணரின் அகச்சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறதுனால பக்தி தொண்டு கிருஷ்ணரையே கூட வயப்படுத்தக்கூடியது. ஏன்னா பக்தி தொண்டோட ரூபம் யாரு? ஸ்ரீமதி ராதாராணி. சோ இந்த உண்மையை கிருஷ்ணரால ஸ்ரீமத் பாகவதம் 11வது காண்டம் 14ஆம் அத்தியாயத்துல 20வது ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு? அன்பிற்குரிய உத்தவனே, என்னுடைய பக்தர்களால எனக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டுல நான் கட்டுப்பட்டு இருக்கிறது போல யோகத்தினாலோ தத்துவார்த்த யூகத்தினாலோ வேள்வி சடங்குகளையும் வேதாந்த கல்வியாலோ கடுமையான தவங்களினாலோ தானமாக எல்லாவற்றையும் தருவதனாலேயோ நான் பயப்படுவதே இல்லை அப்படிங்கிறார். உண்மையில் இவையெல்லாம் சால சிறந்த செயல்கள். ஆனா இதெல்லாம் வந்து பக்தியை கொடுக்காது. என்னுடைய பக்தர்களால எனக்கு செய்யக்கூடிய உன்னதமான அன்பு தொண்டுதான் என்னை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறாரு பகவான் கிருஷ்ணர். பகவான் கிருஷ்ணரை நம்ம பயப்படுத்தணும்னா என்ன? அவருக்கு அன்பு தொண்டு பண்ணணும். அவர் நம்ம கிட்ட சண்டே ஃபீஸ்ட் கேட்கல. உண்மையான அன்பு பாவத்தோட நமக்கு அவருக்கு ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு கனியோ
ஒரு ஒரு டம்ளர்ல ஒரு தண்ணிய கூட வச்சா கூட அவரை திருப்தி அடைகின்றார். கிருஷ்ணர் எப்படி அவருடைய பக்தர்களின் பக்தி தொண்டால கட்டுப்படுத்தப்படுறார் அப்படின்றது நாரதரால ஸ்ரீமத் பாகவதம் 7வது ஸ்கந்தம் 10ஆம் அத்தியாயம் 48, 49வது ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, யுதிஷ்டரோட உரையாடி கொண்டிருக்கிறாராம் நாரதர். அவர் வந்து மன்னர் பிரலாத மன்னரின் நற்பண்புகளை போற்றி புகழ்கின்றார். வைணவ கலாச்சாரம் ஒரு பக்தர் இன்னொரு பக்தருடைய குணங்களை பத்தி போற்றி புகழுது. ஒரு பக்தன் எப்போதும் பிற ஹரே கிருஷ்ணா, இது அடுத்த லைன்ல இருக்குன்னு நான் நினைச்சு பார்க்கிறேன். ஒரு பக்தன் எப்போதும் பிற பக்தர்களுடைய செயல்களை போற்றுகின்றார்கள். நாம என்ன பண்றோம்? யாராவது கொஞ்சம் முன்னேறினா கூட, ஓ அவங்க எதை பண்ணிட்டாங்க, அவங்க அதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களை எப்படி கீழே தாழ்த்துறது அப்படின்றதுலயே நம்ம நோக்கா இருக்கு. அது பௌதிகமான விஷயம். ஆனா அந்த ஆன்மீகமான விஷயத்துல, ஆன்மீக சிந்தனையில இருக்கக்கூடிய பக்தர்களுடைய பாவம் எப்படி இருக்கு? இன்னொரு பக்தர்களோட செயல்களை போற்றுது. மகாராஜா யுதிஷ்டரே பிரலாதருடைய குணங்களை போற்றுகிறார். இவ்வாறு எப்படி? தூய பக்தனுடைய அடையாளம். இதுதான் வந்து தூய பக்தருடைய அடையாளம். எப்போதும் தன்னை விட பிற பக்தர்களையே சிறந்தவர்களாக கருதுகின்றார்கள். நீங்க வந்து பாத்தீங்கன்னா டெம்பிள் எல்லாம் அந்த உயர்ந்த ஆச்சாரியர்கள் குரு எல்லாம் கிளாஸ் எடுக்கும் போது ஏதாவது சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் உங்களை பத்தி சொல்லல, என்னை பத்தி சொல்றேன் அப்படின்வாங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி உயர்ந்த நிலையில இருக்காங்க. இருந்தாலும் அந்த அவையடக்கம் ரொம்ப பவ்யமாக தன்னை தாழ்த்தி தான் அவங்க எப்பவுமே நினைக்கிறாங்க. நான் அப்படின்ற எண்ணம் இல்லை. அதனால ஆஹ் பிரலாத் மன்னரே இவ்வாறு நினைத்த பொழுது நாரத அவரிடம், பிரலாத் மன்னரே பகவானின் உண்மை பக்தர் ஆவார், நான் அவ்வாறு அல்லேன் என்று மன்னர் இவ்வாறு நினைத்த பொழுது நாரதர் அவரிடம் பின்வாறுமாறு கூறினார். யுதிஷ்டா, நீங்களே இந்த உலகில் பெரும் பேறு பெற்றவர்கள் ஆவீர்கள். பிரலாத மன்னர் ஒரு சிறந்த பக்தர். ஆனா அவருக்கும் நாங்களும் ஒன்னும் ஈடு கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் நினைச்ச உடனே நாரத ரிஷி சொல்றார், உங்களுடைய எல்லா காலகட்டத்திலையும், கஷ்டமான காலகட்டத்திலையும் பகவான் கூடவே இருந்திருக்க இல்லையா? சோ நீங்க வந்து ரொம்ப பெரும் பேறு பெற்றவர்கள் நீங்க தான் அப்படிங்கிற. சோ முழுமுதற் கடவுள் இந்த பூமியில அவதரிச்சு தம்மை ஒரு சாதாரண மனுஷனை போல உங்களுக்கு தந்திருக்கார் கிருஷ்ணர் இல்லையா? இல்லைன்னா கிருஷ்ணர் வந்து பார்த்த சாரதியா இருப்பாரா? அவ்வளோ ஒரு யுத்த களத்துல போயிட்டு இடது பக்கம் போங்க வலது பக்கம் போங்கலாம் சொல்ல முடியாது. அர்ஜுனன் என்ன பண்ணணும்? கிருஷ்ணரோட முதுகுல இடது பக்கம் போனா இடது பக்க தோள்பட்டையில அவர் வந்து மிதிக்கணும், வலது பக்கம் போனா வலது பக்கம் மிதிக்கணும். பகவான் அவருடைய அவருடைய அந்த திரு கண்ணால அந்த பிரபஞ்சமே சிருஷ்டி செய்யப்பட்டிருக்கு. ஆனா இவர் வந்து அவருக்கு என்ன ஒரு தேரோட்டியாக வந்து நிக்கிறார். இதுக்கு வந்து இது கதை சொல்லணும் அப்படின்னாக்கா, கர்ணன் துரியோதனனுடைய மாமா தான் வந்து கர்ணன் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார் துரியோதனன் கிட்ட. நான் வந்து யுத்த காலத்துக்கு வரணும் அப்படின்னாக்கா உன்னுடைய மாமா தான் எனக்கு தேரோட்டியா வரணும். ஒரு சூத்திரனுடைய பிள்ளைக்கு நான் எப்படி தேரோட்டியா வருவேன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து மனசுக்குள்ள அப்படியே பொங்கி பொங்கி கடைசி நேரத்துல கர்ணனை வந்து அந்த போர்க்களத்திலேயே விட்டுட்டு போயிட்டார். தேரோட்டி வந்து ஒரு பெரிய பெரிய பலம். ஆக்சுவலா தேரோட்டினாலதான் வந்து நம்மளுடைய வெற்றி தோல்வி வந்து தீர்மானிக்கப்படுகின்றது யுத்த களத்துல அப்படின்னு பாக்குறோம். சோ இங்க அது வந்து ஒரு சூத்திரனுக்கு நான் தேரோட்டுவோனான்ட்டு அவ்வளவு கோமா வந்து அதை செய்யாம போயிட்டார். ஆனா பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றார்? பக்தனுக்காக அந்த தேரோட்டி ரூபத்தையும் அவர் எடுத்துக்கொண்டார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ உங்களோட எல்லா சூழ்நிலைகளையும் பகவான் கூட இருந்திருக்காருப்பா. நாரத ரிஷி வந்து யுதிஷ்டர் கிட்ட சொல்றார், உங்களோட வாழ்ந்துகிட்டயும் இருக்க, பிறர் கண்களிலிருந்து தம்மை மறைத்து கொண்டும் இருக்கின்றார். மற்றவர்களால் அவரை பரமபுருஷ பகவான் அவங்க அறிந்து கொள்ளவே முடியாதாம். ஒரு தடவை வந்து இந்த பூலோகத்தையும் பகவான் அண்ட சராசரத்தையும் தன்னுடைய வாயில வந்து அம்மாக்கு காட்டி கொடுப்பாரு இல்லையா? அதுக்கு முந்தின லீலை வந்து பாத்தீங்கன்னா என்ன ரொம்ப சேட்டை செய்யறான்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை வந்து யசோதம்மா என்ன பண்றாங்க, கட்டி போட்டுறாங்க. உடனே அதை கேள்விப்பட்ட உடனே பலராமருக்கு அப்படியே கோபம், உதடெல்லாம் துடிக்குது. யாரு என்னோட கிருஷ்ணனை கட்டி போட்டேன்னு அவ்வளவு கோபமா வர. ஏன்னா பகவான் பலராமர் தானே முதன்மையான ஆன்மீக குருன்னு பாக்குறோம் இல்லையா? சோ அவர் தான் வந்து இவரை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக தான் முன்னாடி அண்ணாவா வந்து பிறந்துட்டார். அப்போ கிருஷ்ணரை பாதுகாக்க வேண்டியது அவரோட இது. வேகமா போய் யசோதம்மை கிட்ட சொல்றார், உங்களுக்கு தெரியுமா கிருஷ்ணர் யாருன்னு தெரியுமா? அவரை நீங்க எப்படி கட்டி போட்டீங்க? அந்த சராசரமே அவருக்குள்ளதான் இருக்கு. ஆமாப்பா, எல்லா தேவதேவர்களும் என் வீட்டுலதான் இருக்கு. ஆனா என்னால இந்த வாளை வந்து கட்டுப்படுத்தவே முடியல அப்படின்னு. அப்ப நாம வந்து எப்படி வந்து ஒரு உயர்ந்த நிலையில அவங்க பக்தர்கள் அதாவது என்னுடைய குழந்தையாவே அவங்க பாவிக்கிறாங்க. அந்த வாத்சல்ய பாவத்திலேயே இருக்காங்க.
பகவானும் அதை தான் ரசிக்கிறார், அதுதான் வேணும்னு நினைக்கிறார். சோ இங்க தன்னை தானே மறைத்து கொண்டும் பகவான் இருக்கார், உங்க கூட இருக்காருப்பா அப்படின்றார். உங்களுடைய நண்பராக இருக்க, உங்களுக்கு தூதுவராக போனாரங்க. சோ பகவத்கீதையில கிருஷ்ணர் விஸ்வரூபம் எடுத்த போது அர்ஜுனன் வந்து பிரார்த்தித்தானா என்னன்னு, போற்றுதற்குரிய கிருஷ்ணா, நான் உங்களை என்னுடைய மைத்திரனாக கருதி கிருஷ்ணா நண்பா என்றெல்லாம் சொல்லியிருப்பேன். அதை நினைச்சு நீங்க வந்து என்ன தவறா நினைச்சுக்க கூடாது. ஏன்னா பகவானுடைய விஸ்வரூபத்தை பார்த்த உடனே, ஆஹா இவர் கூடயா இவ்வளவு நாள் கிருஷ்ணா அது இதுன்னு நம்ம வந்து கிண்டல் பண்ணியிருப்போம் அவரை. அவரை எவ்வளவு தூரம் எல்லாரும் முன்னாடி வந்து அவரை வந்து கேலி செய்திருப்போம். நான் உங்களை அவமரியாதை பண்ணிட்டேன், என்னை மன்னித்திடுங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு கிருஷ்ணர் கிட்ட. ஆஹ் ஆஹ் ஆனா என்னால புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருக்கீங்க, உங்களை போய் நான் கேலி பண்ணிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்றாரு அர்ஜுனன் விஸ்வரூப தரிசனம் எடுக்கும்போது யுத்த களத்துல. சோ ஆகவே பாண்டவர்களுடைய நிலை இவ்வாறு இருந்தது. கிருஷ்ணர் முழுமுதற் கடவுளாகவும் உயர்ந்தோர்க்கெல்லாம் உயர்ந்தவராகவும் இருந்த போலும் அந்த சகோதரர்களோட பக்தி நட்பினால் அன்பினால் வயப்பட்டார். அவங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டார், அவங்களுடைய நட்புக்கு வயப்பட்டார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அதனால அவங்க கூடவே இருந்தார். பக்தி தொண்டு எத்தகைய சிறப்புடையது என்பதற்கு இதுதான் ஒரு மிகப்பெரிய சான்று. இவர் என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்புற சமயத்துல ஒவ்வொருத்தரா வந்து சொல்லுவாங்க, கொஞ்ச நாள் எங்க கூட இருந்துட்டு போங்களேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு தங்குவார். திருப்பி கிளம்புவார், திருப்பி ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்களேன்னு. இப்படியே அவர் வந்து தங்கிட்டு கடைசியா தான் வந்து என்ன பண்றாரு, ஒரு வழியா அவருடைய ஊருக்கு துவாரகா கிளம்பி போறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவான் வந்து பக்தனுக்காக எவ்வளவு தூரம்னாலும் தன்னிலை இறங்கி வருகின்றார். இறைவனை காட்டிலும் மேலான பக்தி தொண்டு. காரணம், பக்தி தொண்டு அவரையே கட்டுப்படுத்தும். அதாவது பகவானை காட்டிலும் மேலானது. பக்தி தொண்டில் இல்லாத மனிதர்களால பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதுடைய மகிமையை ஒரு காலம் புரிந்து கொள்ள முடியாது. இவ்வளவு பேசுறமே, என்னதான் அந்த பக்தி தொண்டுல இருக்கு? பகவான் மேல அன்பு இல்லாதவங்களுக்கு இந்த பக்தி தொண்டை பத்தி புரிந்து கொள்ள முடியவே முடியாது அப்படின்னு பாக்குறோம். ஓகே, நம்ம இது வரைக்கும் முதல் அத்தியாயம் பார்த்திருக்கோம். இது சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகள், சந்தேகங்கள் புரியுதா புரியலையா, ஏதாவது உங்களோட இது சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க திருப்பி படிக்கணும் எல்லாரும். ஐ திங்க் நீங்க புக் வச்சிருப்பீங்க நம்புறேன். அப்படி இல்லைனாலும் சாஃப்ட் காப்பி வந்து மாத்தாஜி நீங்க ஷேர் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் குரூப்ல. இல்லைனாலும் இன்னொரு தடவை ஷேர் பண்ணிடுங்க. எல்லாரும் தயவு செஞ்சு அத்தியாயம் 1, 2 வாசிட்டு வாங்க. ஏதாவது சந்தேகங்கள் கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். இந்த தூய பக்தி தொண்டுனா என்ன, அதற்குரிய 6 குணங்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். எப்படி இது கொஞ்சம் ஹெவியா இருக்கு அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்த வாரத்துல இருந்து சித்ரா மாதாஜி வருவாங்க, அப்ப இன்னும் உங்களுக்கு எளிதா புரியும். சரிங்களா? அவங்க கிட்ட நீங்க உங்களோட இதை எக்ஸ்பிரஸ் பண்ணீங்கன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்களுக்கு. கேள்வி இன்னைக்கு சொன்னீங்க, இது பீஷ்மர் வந்து இறக்கும் போது கிருஷ்ணர் வந்து அந்த தேரோட்டிய பார்த்த சாரதியா இருக்கிறத நினைச்சு இறந்தாரு, அதனால அவர் அந்த லோகத்துக்கு போனாருன்னு சொன்னீங்க. அப்ப நிறைய லோகம் இருக்கா மாதாஜி? ஆமா, நம்ம வந்து இதை வந்து கோலோக விருந்தாவனம் சார்ட் வந்து நம்ம ஒரு நாள் கிளாஸ்ல பார்க்கலாம். இதுல இருக்குமான்னு எனக்கு தெரியல, நான் ட்ரை பண்றேன். எப்படி வந்து அந்த தாமரை இதழ் இருக்கு இல்லையா, தாமரை இது பார்த்தா அது உள்ள குட்டி குட்டியா எவ்வளவு, இப்ப ரோஸ் எடுத்தா கூட அதுல பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நிறைய பெட்டல்ஸ் இருக்கும். அது ஒரு இதுலயும் வந்து ஒரு லீலை நடக்கும். இப்ப ஒருத்தவங்க வந்து கோபியர்களோட நடந்த அந்த லீலை நினைச்சிட்டே இருந்தாங்க அப்படின்னா அந்த லீலை நடக்கிற லோகத்துக்கு அவங்க போவாங்க. இவர் வந்து பகவானை வந்து ஒரு வீரனாக பார்த்து சாரதியா பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா அவர் ஒரு சத்திரியர், அதே பாவத்துல இருந்ததுனால அவருடைய அந்த லீலை நடந்த இடத்துக்கு அவர் போறார். சோ பகவானுக்கு ஏகப்பட்ட லீலைகள் இருக்கு இல்லையா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மரையே நினைச்சிட்டு இருந்ததுனால அந்த பக்தர்கள் வந்து நரசிம்மர் இருக்கக்கூடிய அந்த லோகத்துக்கு போவாங்க. வைகுண்ட லோகம் வந்து நானுமே வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி வைகுண்டம் அப்படின்னா ஒண்ணுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா எப்படி வந்து இதழ்கள் இருக்கோ அது போல நிறைய லோகங்கள் இருக்கு. அது எல்லாத்துலயும் சென்டரா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோபியர்களோட நடத்தின லீலை. அதுதான் வந்து ரொம்ப உன்னதமான ஒரு லீலை. ஸோ அதை ஸ்மரணம் பண்றவங்க அந்த லோகத்துக்கு போறாங்க அப்படின்னு பாக்குறோம். நான் ட்ரை பண்றேன், உங்களுக்கு அந்த இது எடுக்க முடியுதான்னு பாக்குறேன்.
இன்னும் வேற எதனா கேள்வி இருக்கா? கேளுங்க. அப்ப கிருஷ்ணரை எந்த ரூபத்துல நினைச்சாலும் நம்ம கிருஷ்ணர்கிட்ட தான் போவோமா, இல்ல தனியா இந்த ரூபம் நினைச்சாதான் அவர்கிட்ட போவோம்னு இருக்காங்க மாதாஜி? நாம என்ன ரூபத்துல நினைச்சிட்டு இருக்கோமோ அந்த ரூபத்துக்கு அங்க நம்ம போவோம். இருங்க ஒரு நிமிஷம், நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஒரு நிமிஷம். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதா? தெரியறது மாதாஜி, தெரியறது தெரியுதா? தெரியறது மாதாஜி. ஓகே, அந்த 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 வெப்சைட் நம்ம போவோம், இல்ல என்னன்னு பார்க்கலாம். ஓகே ஓகே, இப்ப நீங்க பாக்குறீங்களா? இதுதான் கோலோக சாட். எந்த இஸ்கான் டெம்பிள் நீங்க போனாலும் கோலோக சாட் கண்டிப்பா இருக்கும். நம்ம கூட வேணும்னா வீட்டுல வாங்கி வச்சுக்கலாம். சோ இங்க நீங்க பாக்குறீங்களா? முதல்ல கீழே இருந்து நம்ம போலாம். கீழே பாத்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவமா இருக்கா, ஒரு ஒரு முட்டை வட்டமா இருக்கா. அது உள்ளார பாத்தீங்கன்னா பகவான் வந்து ஆஹ் அனந்த சயனம் பண்ணிட்டு இருக்கா மாதாஜி, படுத்துட்டு இருக்கா மாதிரி. அனந்த சயனம் படுத்துட்டு இருக்காரு இல்லையா? அனந்த சயனம் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுக்கு ஸ்ரீ லக்ஷ்மி தேவி வந்து பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க, தெரியுதா? தெரியறது மாதாஜி. கீழே போயிட்டு பாத சேவனம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அவருடைய அந்த நாபி கமலத்துல இருந்துதான் அந்த 14 லோகங்கள் வருது. மேல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் இருக்காரு. ரொம்ப உயர்ந்த லோகம் வந்து அந்த சத்தியலோகம் அப்படின்னு பாக்குறோம், சரிங்களா? அட கடவுளே கிருஷ்ணா. ஓகே, சோ அந்த நீங்க பாத்தீங்கன்னா அத சுத்தில வந்து முதல்ல ஒரு பிரவுன் கலர்ல ஒரு வட்டம், அடுத்து ப்ளூ கலரு, அந்த மாதிரி மொத்தம் 7 லேயர்ஸ் இருக்கும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், அந்த மாதிரி அந்த 8 லேயர் வந்து அதை கவர் பண்ணிருக்கும். ஒரு முட்டை மாதிரி யோசிச்சுக்கோங்க. அந்த அண்டம் வந்து ஒரு முட்டை மாதிரி பொன் கலர்ல இருக்கு பாருங்க. அதுக்கு மேல நீங்க பாத்தீங்கன்னா திருப்பி வந்து பகவான் நம்ம வந்து புருஷ அவதாரத்தோட நிலைகளை பாக்குறோம். இப்போ முதல்ல வந்து பகவான் வந்து இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, மகாவிஷ்ணு அவர் தான் திரிந்து இந்த அந்த முட்டை மாதிரி அது உள்ள சயன கோலத்துல மாதாஜி சொன்ன மாதிரி ஸ்ரீ லட்சுமி தேவி பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து சிரோதகசாய் விஷ்ணுவாக இருக்கார் அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த பௌதீக லோகம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஜடலோகம் பாக்குறோம். இத மாதிரி 3 மடங்கு பெருந்தது இந்த மேல இருக்க ஆன்மீக லோகங்கள். இங்க நம்ம பாக்குறோம் இல்லையா, என்ன பாக்குறோம்? ஹரிதாம் அப்படின்னு பாக்குறோம். இங்க இந்த பௌதீக லோகத்தை வந்து யாரு கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னாக்கா, மாயா காளி தேவி கட்டுப்படுத்துறாங்க. அதனால இது வந்து தேவி தாம் அப்படின்னு பாக்குறோம். இதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா மகேஷ தாம் அப்படின்னு பாக்குறோம். அதுக்கு மேல இருக்கிறது ஹரிதாம். இந்த ஹரிதாம் தான் வந்து இங்க வந்து நம்ம என்னவா பாக்குறோம் அப்படின்னாக்கா வைகுந்த லோகமாக நம்ம இங்க பாக்குறோம். இங்க வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷ்ணு தான், இங்க வந்து நிறைய விஷ்ணு எல்லாம் இருக்காங்க அப்படின்னு. அதையும் தாண்டி மேல பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பகவானுடைய கோலோக விருந்தாவனம். இதுல நிறைய பெட்டல்ஸ் தெரியுதா மாதாஜி? மாதாஜி அந்த ஒரு பெட்டல்ஸ்லயும் ஒரு லீலை நடந்துருக்கு. யாரு வந்து அந்த லீலைய ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்காங்களோ அங்க அவங்க போறாங்க. இப்ப ஒரு சிலர் வந்து பகவானுடைய அந்த நரசிம்ம அவதாரத்துடைய லீலை பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த அந்த திவ்யமான லீலை நடக்கக்கூடிய வைகுண்ட லோகத்துக்கு அங்க போய் அவங்க பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணுவாங்க. பகவான நரசிம்ம தேவராக வழிபடுறதுனால அங்க போய் பக்தி தொண்டு பண்ணுவாங்க. இப்ப ஸ்ரீ கிருஷ்ணருடைய லீலை பிடிச்சிருக்கு, இல்ல ஒரு வாமன தேவருடைய லீலை பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வாமன தேவருடைய இதுல அவங்க ரொம்ப லயித்து போனாங்க அப்படின்னா அந்த லீலை நடக்கக்கூடிய வைகுண்ட லோகம் போய் அங்க வந்து பகவானுக்கு நிச்சயமாக சேவை பண்றாங்க அப்படின்னு பாக்குறோம். சோ இது எல்லாத்துலயும் விட எது ரொம்ப உயர்ந்தது அப்படின்னாக்கா, கோபியர்களோட பகவான் நிகழ்த்தின அந்த லீலை ரொம்ப உயர்ந்தது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்தியில இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு பாக்குறோம். புரியுதா மாதாஜி? இதை நம்ம செப்பரேட்டா இன்னொரு கிளாஸ் பார்க்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, பட் நம்ம கொஞ்சம் படிச்சிருக்கோம் நினைக்கிறேன். நீங்க சொல்லி கொடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன் மாதாஜி. இது ஏற்கனவே நம்ம கிளாஸ்ல ஜஸ்ட் பார்த்தோம். ஆமா ஆமா. வேற ஏதாவது கேள்விகள்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது புக்கு சாஃப்ட் காப்பி ஷேர் பண்றது அட்மின்ஸ் மட்டும்தான் மாதாஜி மெசேஜ் பண்ண முடியும் குரூப்ல. அப்படியா?
ஸ்வர்ணலதா மாதாஜி அந்த சாஃப்ட் காப்பி போட்டுருங்களா மாதாஜி? இல்லைன்னா இவங்களையும் நீங்க அதுல நீங்க எதுல இருக்கீங்க? ஜூன்ல இருக்கீங்களா? நான் ஜூன்ல போட்டிருக்கேன் இருக்கீங்களா? மாதாஜி. 3-4 எந்த டேஸ் இதுல? முன்னாடி போட்டிருக்கேன் குரூப்ல மாதாஜி. ஆல்ரெடி ஷேர் பக்தி பண்ணிருக்கேன் மாதாஜி. ரசாமிரதா? மறுபடியும் share ஓகே அன்னைக்கு ஓகே சொன்னேன்ல என்கிட்ட, அன்னைக்கே போட்டுட்டேன். என்னால ஓகே முடியும் அந்த ஓகே. மாதாஜி இல்ல சொல்லி போட வச்சேன் இன்னைக்கு. ஆக்சுவலா பிரபு நீங்க 3 குரூப்பா இருக்கீங்க. ஆக்சுவலா நீங்க ஒரு குரூப். இப்ப ரீசெண்டா வந்தவங்களும் இதுல ஜாயின் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாஸ்வத மாதாஜி நீங்க ஓகே. எந்த குரூப்? அன்னைக்கு அந்த மாதாஜியை வச்சு சொல்லிட்டு நான் மாதாஜி, போட வச்சேன். அந்த மாதாஜி அனுப்பிச்சிருந்தேன். மாதாஜி ஷேர் பண்ணிருக்காங்க இந்த நான் குரூப்ல. இருக்க குரூப் வந்து மார்ச் 26 தமிழ் L3 9 PM மண்டே வென்ஸ்டே ஃப்ரைடே. மறுபடியும் ஷேர் பண்ணிருக்கேன் மாதாஜி. மார்ச் குரூப்ல இருக்கீங்களா மார்ச் நீங்க? 26 தமிழ் மார்ச் குரூப் மார்ச் 26. பண்ணிருக்காங்களா? ஸ்வர்ணலதா மாதாஜி பண்ணிருக்காங்களா? போய் பாருங்களேன். இந்த வாட்ஸ்அப்போட டாக்ஸ்ல போய் பாத்தீங்கன்னாலும் தெரியும். வாட்ஸ்அப்போட மெசேஜோட அந்த டீடைல்ஸ் எடுக்கிறோம். அதுல டாக்ஸ்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதை போய் பாத்தீங்கன்னாலும் அதுல இருக்கும். இல்லைனாலும் இன்னொரு தடவை போட்டுருங்க மாதாஜி அந்த சாஃப்ட் காப்பி. எல்லாரும் புத்தகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மாதாஜி. வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? ஓகே. ஸோ நம்ம அடுத்த கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கிளாஸ் வந்து அத்தியாயம் 2 பக்தியோட முதல் நிலைகள்லாம் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். என்னென்ன நிலைகள் இருக்கு அதுல வந்து இந்த முதல் நிலையை பத்தி எல்லாம் நீங்க பாப்பீங்க. வாஞ்ச கல்பதருப்பிஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः அனந்த கோடி வைஷ்ணவருந்தே கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதி கி ஜெய். ஜெய். கௌரவ பிரேமன் ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரெகுலரா நீங்க அந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் வந்து உபதேசாமிர்தம் அட்டென்ட் பண்ணலையோ, சில பேட்ச்ல அட்டென்ட் பண்ணாதவங்க நீங்க அவசியம் செவ்வாய், வியாழன், சனி இந்த 3 நாள் உங்களோட சீனியர் கிளாஸ் நடக்கும். நெட்வொர்க் இன்ஸ்ட்ரக்ஷன் டிவோஷன். அடுத்த 3 நாள் வந்து அந்த இப்ப 61st பேட்ச் இருந்தது இல்லையா, அவங்களோட கிளாஸ் போகும். அதனால நீங்க வந்து உபதேசாமிரதம் வேணும்னா அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் ஃபுல்லா சித்ரா மாதாஜி தான் எடுப்பாங்க. கடைசி 2 நாள் ஏக்நாத் மாதாஜி எடுப்பாங்க. எனக்கு வேற ஒரு கிளாஸ் இருக்கிறதுனால அதை ஜாயின் பண்ண முடியல அடுத்த வாரம். அதுக்கு அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம் அதுல. சரி சரி. Okay, வேற மாதாஜி. எதுவும் டவுட் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன மாதாஜி பண்ணி- இத கொஞ்சம் படிச்சுட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கிளியர் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஃபுல்லா தாராளமா எல்லார்கிட்டயும் என்னோட நம்பருக்கு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்க வாய்ஸ் நோட் அனுப்பலாம். இல்ல ஸ்வர்ணலதா Okay. மாதாஜிக்கு நீங்க வாய்ஸ் நோட் அனுப்பிச்சாலும் மாதாஜி கிளியர் பண்ணுவாங்க. சித்ரா மாதாஜி சூப்பர்வா கிளாஸ் எடுப்பாங்க அடுத்த வாரம். சோ நீங்க அவங்க கிட்ட கூட நீங்க இது பண்ணிக்கலாம். சரிங்களா? இது கொஞ்சம் பிலாசபிக்கலா தத்துவமா போற மாதிரி இருக்கும். அதனாலதான் நம்ம கொஞ்சம் பொறுமையா போயிட்டு இருக்கோம். நான் உங்களை எல்லாரும் படிக்க வச்சு திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணா இன்னும் லேட் ஆகும். 3 monthsக்குள்ள நம்ம இந்த போர்ஷன்ஸ் முடிக்கணும். அதனாலதான் நம்ம வேகமா பண்றோம். இல்லைன்னா வாரத்துக்கு 3 நாள்ல முடிக்கணும்ன்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால நீங்களும் படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தா அவசியம் நீங்க கேட்கலாம். சரிங்களா? இதெல்லாமே ப்ரீ பக்தி சாஸ்திரி. மீண்டும் பக்தி சாஸ்திரியில நீங்க படிப்பீங்க. அதுக்கு ஒரு முன்னோட்டமா தான் இப்ப படிச்சுட்டு இருக்கீங்க. சோ இப்பவே தெளிவா புரிஞ்சிடுச்சு அப்படின்னாக்கா பக்தி சாஸ்திரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இன்னொன்னு வந்து மனப்பாட ஸ்லோகங்கள், பக்தி சாஸ்திரிக்கு உண்டான மனப்பாட ஸ்லோகங்கள் மட்டும் கிளாஸ் ஒண்ணு எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். மேபி பத்மா மாதாஜி மெசேஜ் போடுவாங்க எல்லா குரூப்லயும். L3 ஸ்டூடெண்ட்காக மட்டும் நம்ம பிளான் பண்றோம். அதாவது L1 L2 தவிர்த்து L3 L4 அந்த மாதிரி இருக்கவங்க யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை 10 to 11 மெமரி ஸ்லோகா மனப்பாட ஸ்லோகங்கள் பிளான் பண்றோம். முடிஞ்சதுன்னா நீங்க ஜாயின் பண்ணிக்கங்க. ஹரே கிருஷ்ணன். மாதாஜி இன்னொன்னு ஸ்வர்ணா மாதாஜி, ஸ்ரீ உபதேச அமிர்தம் யார் எடுப்பா மாதாஜி? எந்த மாதாஜி? உபதேசாமிர்தம் இல்ல நான் தான் மாதாஜி எடுக்கணும். ஆனா அடுத்த வாரம் எனக்கு கொஞ்சம் கிளாஸ் இருக்கு 6:30 மணில இருந்து 9:30 மணி வரைக்கும். அதனால ஹாஃப் இதுல வர முடியாது இல்லையா? அதனால அடுத்த வாரம் மட்டும் சித்ரா மாதாஜி எடுக்கிறாங்க. ஃப்ரைடே சாட்டர்டே மட்டும் 2 கிளாஸ்மே அவங்களால முடியாதனால ஏக்நாத் மாதாஜி எடுப்பாங்க. ஃப்ரைடே Okay, சாட்டர்டே மாதாஜி. மட்டும். ஓகே ஓகே மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது சந்தேகங்கள், கருத்துக்கள்? ஸ்வர்ணா மாதாஜி வேற எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கா? இல்ல மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. வைண்ட் அப் பண்ணிக்கலாம் அப்ப. ஹரே கிருஷ்ணா. ஹரே எல்லா கிருஷ்ணா. பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.